நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Farmtrac 60 65ங்க 4 வீல் டிரைவ் வண்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. 65 ஹெச்பியில் 4 வீல் டிரைவ் வண்டி. வண்டியோட இயர் ஆஃப் மாடல் பார்த்தீங்கன்னா 2019. ஒரே ஓனர் வண்டி. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழை ஓட்டர் கிரிப்பர் ஆப்ஷன் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பரு, அடியில் வாழை ஓட்டர் பெட்டு, பின்னால் டாப் லிங்க்கான டம்மி சென்சிங் பெட்டு இதெல்லாம் அட்டாச் பண்ணிக்கிறாங்க. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வண்டிக்கு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே ஒரு 50% கண்டிஷனில் இருக்குது. ரொம்பவுமே கம்மியான ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. கம்பெனி ஃபிட்டடாக வந்து ஒரிஜினல் டயர் தான் இருக்குது. 65 ஹெச்பியில் அல்ட்ரா மேக்ஸ் இது 4 வீல் டிரைவ் வண்டி. வாழை ஓட்டருக்கு சூப்பரான வண்டிங்க. வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ் தரும். மைலேஜு, இன்ஜின் லைஃப் நல்லாயிருக்கும். சூப்பரான வண்டிங்க உண்மையிலேயே. இந்த வண்டிக்கு ரேட்டு பார்த்துட்டிங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து 8,4 லட்சம் ரூபா சொல்லியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு இல்லை, நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம். டிஸ்கிரிப்ஷனில் ஓனர் கான்டாக்ட் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணி பேசிக்கங்க. நன்றி.